பிரைஸ் தி லார்ட் டு எவ்ரிவன். கர்த்தருடைய கிருபையில் எல்லாரும் நலமாய் சுகமாக இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ எதுக்காக நான் ஒரு சில நிமிடம் உங்களோட ஒரு சின்ன விஷயத்தை ஷேர் பண்ண விரும்புகிறேன். அதாவது இந்த கொரோனா டேஸில் தான், இந்த கொரோனாவில் நம்மளோட தேசத்தில் என்னென்ன பாதிப்பு இருக்குது அதெல்லாம் அறிஞ்சிட்டு அதை பற்றி நம்ம ஜெபம் பண்ணுறதுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த கொரோனா மூலியமாக சர்ச்சு நடக்காமல் சில இடத்துல இப்போ மூலமாக சர்ச்சு திறக்கலை. ஸோ அதால் இப்போ நிறைய கிறிஸ்தவங்களாம் விமானத்துக்கு போகிறாங்க. இயேசுவை பற்றி அறியாதவங்க இயேசுவை பற்றி அறிஞ்சோம். ஸோ அந்த இயேசு 2வது வருகை வர மிக சமீபமாக இருக்கிறது. அதுக்கான அறிகுறிகள் கொள்ளை நோய் சொல்லிட்டு வெடிக்கி நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுவும் கண்டும் கிறிஸ்தவங்க கொஞ்சம் பயம் இல்லாமல் விமானத்துக்கு போகிறாங்க. ஸோ அதுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். சீக்கிரமாக எல்லா சபைகள்லாம் திறக்கணும். திருப்பம் எல்லா ஜனங்களும் கர்த்தரை முகமுகமாக ஆராதிக்கணும். அது மட்டும் இல்லாமல் வாலிப பிள்ளைகளுக்காக விசேஷத்த விதமாக நம்ம தேசத்தில் உள்ள எல்லா வாலிப பிள்ளைக்காக நம்ம ஜெபிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் வீட்டில் சேஃப்டியாக இருங்க. ஸோ எங்கே போனாலும் மாஸ்க் போட்டுகிட்டே போங்க. ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம வந்துட்டோம். ஒரு பாட்டு பாடாமல் போனால் எப்படி? ஒரு பாட்டு பாடிடலாமா? வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். காட் பிளஸ் யூ ஆல்.